ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தச்சு டெக்லன்னு பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் ஒரு சூப்பரான ஃபன்னான டாய் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில் ஓடக்கூடிய ட்ரெயின் செட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் உங்கள் லிட்டில் ஒன்னோட பர்ஃபெக்டான டாயாக இருக்கும். எஸ்பெஷலி என்னென்னா இந்த ட்ரெயின் லவர்ஸ்க்கு இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த கேம் இப்போ குழந்தைங்க வந்து ட்ரெயின் டாய் வாங்கிட்டாங்கன்னா இது ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். இப்போ குழந்தைங்களோட விளையாட்டு நேரத்தை ரொம்ப பயனுள்ளதா இந்த ட்ரெயின் டாய் வந்து யூஸ்ஃபுல்லா நீங்க மாற்ற முடியுது. இந்த கேம் வாங்கி கொடுத்து இந்த ட்ரெயின் செட்ல ஃபிளெக்சிபிள் ட்ராக் லே அவுட் இருக்கு. உங்க குழந்தைங்க அவங்களுக்குன்னு ஒரு ட்ரெயின் அட்வென்ச்சரை உருவாக்கலாம். அவங்களுடைய இமேஜினேஷனுக்கு நிறைய இந்த கேம்ல வாய்ப்பு உண்டு. அவங்க வந்து அந்த ட்ராக்கை செட் பண்ணிட்டு அந்த ட்ரெயின் வந்து ட்விஸ்ட் ஆகும். அதுக்கப்புறமா டேர்ன் பண்றது, அவங்களுக்குன்னு ஒரு சொந்த ஊர் மாதிரி பில்ட் பண்ணி இந்த கேம் மூலமா ட்ரெயின் செட் யூஸ் பண்ணி விளையாடலாம். இந்த கேம்ல இன்டராக்டிவ் பிளே உங்க குழந்தைங்களுக்கு இமேஜினேஷன் மேம்படுத்த உதவும். இந்த டாயை வந்து உங்க குழந்தைங்க தனியாகவும் விளையாடலாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சேர்ந்து விளையாடலாம். இது ஒரு குரூப் ஆக்டிவிட்டீஸ்க்கு பர்ஃபெக்டான டாய். பிளஸ் ஃபைன் மோட்டார் ஸ்கில்லும் மற்றும் ஹேண்ட் ஐஸ் கோஆர்டினேஷனுக்கு இம்ப்ரூவ் பண்ணும். இதை விட்டுடாதீங்க. இது ஒரு சூப்பர் ஃபன் பிளஸ் லேர்னிங் கேமா இருக்கும். டாய் வந்து பர்த்டேக்கோ இல்லை ஹாலிடேஸ்க்கோ அல்லது எந்த ஸ்பெஷல் அக்கேஷன் இருந்தாலும் சரி, இந்த எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் செட்டு பர்ஃபெக்ட் கிஃப்டா இருக்கும். குறிப்பா ட்ரெயின் கேம் வேணுன்ற குழந்தைங்களுக்கு இது ஒரு ஜாலியான டாயா இருக்கும். இது ஒரு குட் குவாலிட்டி மெட்டீரியல்ல செஞ்சிருக்காங்க. பர்ஃபெக்டான சேஃபான டியூரபிளான ஒரு டாய் கேம் இது. உங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாகவும் எஜுகேஷனாகவும் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் செட்டை வாங்கி கொடுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. இதே மாதிரி நிறைய டாய் ரிவ்யூஸ் வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய கண்டென்ட் உள்ள வீடியோஸும் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். உங்களோட ஆதரவு வேண்டி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் மை சேனல். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தச்சு டெக். தேங்க்யூ.